வாங்கட்டா போட்டா இல்லை வந்துட்டானே. அதான் சுக்கு சுக்குன்னு ஓனர் கொடுத்ததா. நேக்கா பார்த்து பொறுமையாக இருக்கணும்ல. பொருள் எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க. பொருள் போடல ஏன் கடிக்குள்ள கஷ்டம் தானே இருக்கும். பாருதான் என்ன பண்ண சொல்கிறாங்க கட்டுறியா? இப்போ நீர் மாற்றிட்டு போகிறேன் நீங்கள் போடுங்க, கீழே போடுங்க, இப்படி போடுங்க, இப்படி போடுங்க. இல்லை இந்த கவர் எடுத்து பத்தாரில் கட்டு. ஓகே பாறையா? மணிண்ணா அடைத்து பிடிச்சிக்கிட மீன் பெருசாகுதுன்ற வந்துச்சு. நானே பண்ணி தானே சீக்கிரம் டீ கச்சாட்டும் போயிடலாம்ல. ஓகே அந்த பண்ணி மாட்டிக்கிச்சு. எந்த பண்ணி? இந்த பண்ணி தான் நம்ம போன பண்ணி. இதுதானா செட் ஓவர் வருதா? ரெண்டு முள்ளு சொல்லிடு இவ்வளோ போடுறாங்க. ரெண்டுத்தையும் போட்டுக்கிறான். ஹே குரூப்பர். அரவிந்த் பேர் எழுதி அந்த பண்ணியை ரெண்டுல இருக்கான். ஒரு நாள் கிஃப்ட். ஒன்று போதுமா, ரெண்டு வேணுமா? இந்தாங்க. இன்னும் முன்னே போயிட்டோம்னா அப்படின்னா இந்த பக்கம் போடுறதுனால போட முடியாது. பாறை தானே?
ரொம்ப சின்ன. ஐயோ எவ்வளோ பெரிய பையன் இருக்கலாம். முண்டகனி தானே இவன்? ஏய் முண்டகனி